ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பட்ஸ் டு ப்ளூம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான டிப் பார்க்க போகிறோம். வாஷிங் மிஷினில் பொதுவாக இந்த மாதிரி ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா தண்ணி வர்றது அப்பப்போ ஸ்ட்ரகிள் ஆகிக்கிட்டே இருக்கும். இதுக்கு நம்ம மெக்கானிக்லாம் கூப்பிட தேவையில்லை. வீட்டிலே ஒரு சின்ன ஒர்க் மந்த்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நம்ம பண்ணோன்னா நல்லா தண்ணி ஃபோர்ஸாக வரும், துணியும் நல்லா அழுக்கு போகும். வாஷிங் மிஷினுக்கு பின்னாடி இந்த மாதிரி ஒரு இது இருக்கும். இது நமக்கு ஃபில்ட்ரு மாதிரி கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அந்த டேப் தண்ணி வர்ற பைப்போட கனெக்ஷன் இது. பவர்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு எடுங்க. பவர் ஆஃப் பண்ணாமல் இதில் கை வைக்க வேணாம், இது ஈரமாக இருக்கும். ஸோ இதுலேருந்து ரெண்டு இது பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த ஃபில்ட்ரு மாதிரி இருக்கும். ரொம்ப குட்டி ஃபில்ட்ரு ஒன்று, பெரிய ஃபில்ட்ரு ஒன்று. ரெண்டுமே அவ்வளோ உப்பு போத்து போய் நமக்கு எப்படின்னா ரொம்ப அந்த அழுக்கு தண்ணியில் இருக்க உப்பு அழுக்கு எல்லாம் சேர்ந்து அது ஃபுல்லாக இருக்கும். இந்த சல்லடை மாதிரி இருக்கிறத என்ன பண்ணுறீங்கன்னா, டூத் ப்ரஷ் இருக்கு இல்லையா, ஏதாவது ஒரு சின்ன ப்ரஷ்ஷில் வச்சு தேய்க்கணும். ஏன்னா நீங்கள் நார்மலாக வேறு ஏதாவது பெரிய ஆப்ஜெக்டில் தேய்ச்சிங்கன்னா அந்த நெட்டு போயிடும். அதுக்கப்புறம் தண்ணியோடு சேர்த்து உப்பும் வர ஆரம்பிச்சு அப்புறம் நமக்கு ட்ரெஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா உப்பு பூத்த மாதிரி ஆகிடும். அதனால நீங்கள் இது தேய்க்கிறது ரொம்ப அழுத்தம் கொடுக்காம கொஞ்சம் பொறுமையாக தேய்ங்க. நம்ம யூஸ்வலாக ஏதாவது க்ளீன் பண்ணுற ப்ரஷ்ஷு இல்லைனா சின்னதாக இருக்க பட்ஸு கூட விட்டு எடுக்கலாம். ஆனால் நீங்கள் எடுக்கிறப்ப பட்ஸில் உள்ள காட்டன் போய் அதில் ஒட்டிக்காமல் எடுக்கணும். நான் பட்ஸ்லையும் ட்ரை பண்ணியிருக்கேன், இந்த மண் மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபில்ட்ரு நமக்கு க்ளீன் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து உள்ள ஃபில்ட்ரு ஒன்று இருக்குது. இதுக்கு அடுத்து ஒரு குட்டி ஃபில்டர் இருக்கும், அதையும் பொறுமையாக க்ளீன் பண்ணுங்கள். அதுதான் இம்பார்ட்டன்ட். எதுக்கு இதில் 2 ஃபில்ட்ரு கொடுத்துருக்காங்க நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நமக்கு சின்னதாக இருக்க அந்த தண்ணியில் இருக்க சுண்ணாம்பு, அந்த மாதிரி தண்ணி ஒருவேளை சுண்ணாம்பு தண்ணி உப்பு தண்ணியாக இருந்துச்சுன்னா அதுவும் தண்ணியோட கலந்து ட்ரெஸ்ஸில் வந்துடும். அதுக்காக தான் இந்த 2 நெட்டு நமக்கு போட்டிருக்கோம். ஸோ இந்த நெட்டு எடுக்கிறப்பையும் கவனமாக எடுக்கணும், போடுறப்பையும் கவனமாக போடணும். மெயினாக பவர் ஆஃப் பண்ணிவிட்டு போடுங்க. முன்னாடி இருந்ததோட 2 நெட்டும் ஃபுல் க்ளீன் ஆயிரும். நீங்கள் மாதத்துக்கு ஒரு 2 தடவை 3 தடவை இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லைனா அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது பண்ணிங்கன்னா உங்களுக்கு தண்ணி நல்லா வரும். நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போது இது அந்த ஃபஸ்ட்டு சின்ன நெட்டை மாட்டிட்டு அதுக்கு அடுத்து பெரிய நெட்டை மாட்டணும். அந்த நெட்டு உடையிரும், அது ஈஸியாக உடையிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் பொறுமையாக மாட்டணும். அடுத்து இன்னொரு ஃபில்டர் இதையும் மாட்டிட்டு இதை லைட்டாக புஷ் பண்ணுற மாதிரி இருக்கும், உள்ளே தள்ளுற மாதிரி இருக்கும். எல்லா வாஷிங் மிஷின்லேயும் மேக்ஸிமம் இப்படி தான் இருக்கும். இது நம்ம அடுத்து அதை ஃபுல்லாக திருவி விட்டுறணும். இந்த டேப்க்கு வர கனெக்ஷனை நம்ம ஃபுல்லாக திருவி விட்டுறணும். இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணுறப்ப பைப்பை ஆஃப் பண்ணி வச்சுருங்க, அதுதான் இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் மெயினும் ஆஃப் பண்ணியிருக்கணும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வரும். உங்களுக்கு தண்ணி நல்லா வந்துச்சு, சோப் பவுடர் கொஞ்சம் போட்டோம்னாவே நமக்கு மேக்ஸிமம் அழுக்கெல்லாம் இருக்காது. தண்ணி கம்மியாக சோப் பவுடரும் ரொம்ப கம்மியாக போட்டு துவைச்சோன்னா அது ரொம்ப நேரம் துவைச்சிக்கிட்டே இருக்கும். மிஷினும் சீக்கிரம் ஃபால்ட் ஆயிரும். இது ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.